ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, என் தலைவிதி எப்போ மாறும் எப்போ மாறும்னு கேட்டுக்கிட்டே இருந்தா இல்லவா? இப்போதுதான் உனக்கான நல்லது நடக்கக்கூடிய அளவில் உன் தலைவிதி மாறி இருக்கு. இப்போது இந்த நிமிஷமே உன் வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் தலையெழுத்தை திருத்தி எழுத போறேன். மண்ணுக்குள்ள எவ்வளவு மணல் இருக்கிறது என எண்ண முடியுமா? வானத்தில் எவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்குன்னு எண்ண முடியுமா? அதே போலதான் வாழ்க்கையில சில விஷயங்கள் எப்போது எப்படி இருக்கும்ன்றதை யாராலும் கணிக்க முடியாது. உனக்கு சவாலாக இருக்கும் இந்த வாழ்க்கையில உன் தலைவிதியை மாற்றி திருத்தி எழுதி சரி செஞ்சு எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இப்போ நான் செஞ்சுட்டேன். அதை பற்றி உன்கிட்ட அவசரமா முக்கியமாக சொல்வதற்காக தான் உன்னை தேட வந்தேன். எப்போதும் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ. ஒரு பாட்டிலில் இருக்கிற தண்ணியும் ஒரு கடல்ல இருக்க தண்ணியும் ஒரே மாதிரி இருக்காது. கடலின் தன்மை உப்பு, பாட்டிலில் இருக்கக்கூடியது குடிக்க உகந்த நீர். இப்படிதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் கூட இருக்கக்கூடிய உறவுகள் அவர்களது குணத்தால இயல்பால வேறுபட்டிருப்பார்கள். எல்லாரும் எப்போதும் நல்லவங்களாவே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் எப்போதுமே கெட்டவங்களா உன்னை காயப்படுத்துறதுக்காகவும் உன் மனசை நோக்கடிக்கிறதுக்குமாகவே உன் கூட இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. யார் எப்படி இருந்தாலும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. உன் வாழ்க்கையில யார் உன் கூட இருக்கணும் யார் உன் கூட இருக்கக்கூடாதுன்றதை நீதானே உன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறாய். அப்புறம் என்ன, நல்லவங்களை உன் கூட வச்சுக்கோ, தீயவர்களையும் கெட்டவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வச்சுக்கோ. நீ எதை நிரந்தரம் நம்புறியோ அது உனக்கான நிரந்தரம் கிடையாது. வாழ்க்கையில எது உன்னை நோக்கி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எது உன்னை விட்டு போனாலும் அது போகணும்னு எழுதியிருக்கு, அதான் போகுதுன்னு அதை அப்படியே விட்டுவிட கற்றுக்கோ என் செல்லமே. கர்மாவின் வடிவத்தில் உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ நிறைய இழப்புகளையும் துன்பங்களையும் சந்திச்சிட்ட. இனிமே உன் வாழ்க்கையில் எந்த துன்பமும் இழப்பும் தோல்வியும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் உன் தலைவிதியை மாற்றி திருத்தி எழுதுவதற்காக இந்த சாயப்பா வந்திருக்கேன். கண்டிப்பா இனி எந்த வகையிலும் உனக்கு துன்பம் இல்லாமல் நீயும் உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச விதத்தில் நல்லபடியாய் வாழும்படி நான் செய்கிறேன். உன் மனசில் இருக்க காயங்களையும் உன் நெஞ்சத்தில் இருக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உனக்கு மருந்தாக நான் இருக்க போகிறேன். நீ தேடுவதையெல்லாம் உன் கைகளில் சேர்க்க நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன் கண்ணீரை தொடச்சி மறுபடியும் நீ சிரித்து சந்தோஷமாக நல்லபடியாக நம்பிக்கையோடு வாழும்படி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நான் தரப்போகிறேன். தவிர்க்கவே முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் வர பிரச்சனைகளையும் உன் வேதனைகளையும் சோதனைகளையும் நான் தாங்கிக்கிட்டு உனக்கான சக்தியை கொடுக்க போகிறேன். சும்மா பொய்யாக எல்லார் முன்னாடியும் போலியாக சிரிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு நிச்சயமாக நிஜமாகவே உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். தேவையற்ற மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி தேவையான நல்ல மனிதர்களை உனக்கு நல்லது செய்யக்கூடியவர்களை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். இதுவும் கடந்து போகும் என அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. தவிர்க்க முடியாமல் உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு வேதனையையும் போக்கி உன்னை சக்திசாலியாக நான் மாற்றி காட்டுறேன். இருளுக்குள் இருந்து ஒளியாக வெளிச்சமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பார்க்க போற. எப்போதும் நீ தனியாக இல்லைங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோ. இந்த சாயப்பா உனக்கு துணையாக உன் கூடவே தான் இருக்கிறேன் என் செல்லமே. உனக்குள் இருக்கும் இறை பக்தியும் நம்பிக்கையும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பெரிய விஷயங்கள். உன் நம்பிக்கையை விட தெய்வ பக்தியை விட மிகப்பெரிய விஷயம்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் அதை புரிஞ்சுக்காம நீயே சில சமயங்களில் மனம் நொந்து சோர்ந்து போகிறாய் அல்லவா? எப்போதும் என்ன நடந்தாலும் உன் உள்ளத்தில் இந்த சாயப்பா இருக்கிறேங்கிறத நீ மறந்துட வேணாம். உனக்காக நான் போட்டு வச்சிருக்க திட்டப்படி இனி நிச்சயம் நீதான் ஜெயிக்க போற. இனி யாராலும் உன்னை தோற்க அடிக்க முடியாது. உன்னை தூக்கி உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் இந்த சாயப்பா நடத்தி கொடுக்குறேன். ரொம்ப நாளாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல விஷயமும் இப்போது உன்னை தேடி வரப்போகுது. நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க வாய்ப்புகளை உனக்காக நான் உருவாக்கி தரப்போகிறேன். பல நாட்களாக உன் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போது முடிவுக்கு வரும். உன் பொறுமையும் ஒருபோதும் வீண் போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி மிகப்பெரிய மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை இழக்காமல் உறுதியாக வாழ தயாராக இருந்தீனா உன் துன்பங்களுக்கெல்லாம் முடிவு கட்டி துயரங்களை போக்கி உனக்கான நன்மையை நான் செஞ்சு தருவேன். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கையை அழகானதாக மாறுவேன் செல்லமே.
உன் பழைய கர்ம வினைகள் உன்னை சோதிக்க வந்தாலும் கஷ்டப்படுத்தினாலும் இந்த சாயப்பாவின் துணையோடு அதை எதிர்த்து நின்று நீ உன்னை காப்பாற்றி ஜெயிக்க முடியும். ஏன்னா இப்போது நானும் உன் கூட இருக்கிறதால, உன் தலைவிதி நல்லபடியாக மாறிட்டதால இனி நீ புது பாதையில் வெற்றிகரமாக வாழுவாய் என் செல்லமே. இப்போதைக்கு நீ ஜெயிக்கணுன்றது முக்கியமல்ல. தினமும் ஏதாவது தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா ஏதாவது ஒரு வகையில் உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியும் முன்னேற்றமும் வந்து சேர்ந்துடும். முயற்சி செய்வது மட்டும்தான் உன் வேலை. வெற்றியை தர வேண்டியது இந்த சாயப்பாவின் வேலை. எல்லா சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி வாழ்க்கையை வாழ நினைக்கிற உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருப்பேன். நீ நினைச்சதை விட இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் பழைய கர்ம வினைகள் உன்னை சோதிக்க வந்தாலும் இந்த சாயப்பாவின் துணையோடு நீ அதை தாண்டி ஜெயிப்பாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ யார் மேலேயாவது அன்பு வச்சு அன்பை முழுமையாக நம்பி ஏமாந்து போயிடக்கூடாது. ஏன்னா இந்த உலகம் கலியுக காலம்ங்கிறத எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. அன்பை கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமையா இருக்கலாம், உனக்கு பிடிச்ச விஷயமா இருக்கலாம். ஆனா அதே அன்பை அவர்கள் திருப்பி தருவார்கள் என நீ ஒருபோதும் எதிர்பார்க்காதே. நீ எதிர்பார்க்கிற அளவுக்கு அவங்க அடுத்தவங்க உனக்கு ஆனந்தத்தை தரவில்லை என்றாலும் நீ அன்பை எதிர்பார்க்காம ஆனந்தத்தை எதிர்பார்க்காம அமைதியா விலகி நிற்க கத்துக்கணும். என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் பாரமா நினைக்க மாட்டேன். எப்போதும் பாசமாக பார்த்து கொள்வேன். அப்படி யாராவது உன்னை பாரமாக நினைத்தாலும் அவர்களை உன்னிடமிருந்து விடுவிச்சு நீ இலகுவான பாதையில சுலபமாக வாழ்க்கையில வெற்றி பெறும்படியும் முன்னுக்கு வரும்படியும் முன்னேற்றத்தை அடையும்படியும் நான் செய்வேன். நீ பார்க்கணும்னு ஆசைப்பட்ட அந்த அழகான வாழ்க்கையை தான் உன் கண்களில் காட்ட போகிறேன். எப்போதும் நம்பிக்கையோட அமைதியோட அன்போட இருந்தீன்னா உன் வாழ்க்கை வெற்றிகரமாக மாறும். எதுக்காகவும் பயப்படாமல் நீ தைரியமாக நிம்மதியாக இரு. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடந்து நீ வெற்றி பெறும்படி இந்த சாயப்பா செய்வேன் என் செல்லமே. நீ எல்லார்கிட்டையும் உண்மையாக இருக்க. அதனால அமைதியாக நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டு ஓரமாக இருக்க. ஆனால் இந்த பொய்யான பொலிதான மனிதர்கள் யாராவது உண்மையாக நேர்மையாக வாழ்ந்தால் அதை பார்த்து பொறுக்க மாட்டாங்க. அது எப்படி அவங்க மட்டும் அப்படி இருக்காங்கன்னு அவங்கள போய் நோண்டிக்கிட்டும் ஏதாவது அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டும் இருப்பாங்க. அப்படி யார் மூலமாக உனக்கு கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் ஏமாற்றமே வந்தாலும் கூட அதை நான் பார்த்துக்குவேன்னு என் மேலே பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோடு இரு. தன்னலத்தை பார்க்காமல் சுயநலத்தை யோசிக்காமல் நீ செஞ்ச ஒவ்வொரு நல்ல காரியமும் இப்போது அதற்கான பலனை கொடுக்க போது. நீ நிம்மதியாக நல்லபடியாக வெற்றிகரமாக வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. உன் வளர்ச்சிக்கு முன்னோடியாக இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு முன்னேற்றத்தின் பாதையை காட்டப் போகிறேன். உனக்கு வேண்டாதவர்கள் யாராக இருந்தாலும், உனக்கு பிடிக்காதவங்க உன்னை பிடிக்காதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை விட்டு ஒதுங்கி நில்லு. நீ பெறப்போகும் வெற்றி நாளைக்கு தலை நிமிர்ந்து பேசும். அப்புறம் நீ நல்லா ஜெயிச்சு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரும்போது எல்லாரும் ஆளாக ஓடி வந்து எனக்கு தெரிஞ்சவங்கன்னு உன்னை சொல்லி பெருமைப்பட்டுக்குவாங்க. நீ மட்டும் நல்லா இருந்தீன்னா எல்லாரும் சொந்தம்னு சொல்லி ஓடி வருவாங்க. நீ மட்டும் கஷ்டப்பட்டினா யாருமே தெரியாதது போல தான் காட்டிக்குவாங்க. அதனால் எப்போதும் வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னுக்கு வரணுன்ற அந்த முன்னேற்றத்தை இறுக்கமாக பிடித்துக்கொள். நீ வாழ்க்கையில் உயரவும் வெற்றி பெறவும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். உன் கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கையை நீ சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோட முன்னேற்றமாக வாழும்படி நான் உனக்கு நல்ல வழியை காட்டுறேன். உன் நம்பிக்கையை குலைக்க யார் நினைத்தாலும் அதை தாண்டி உனக்கான நல்ல விஷயங்களை இந்த சாயப்பாவின் அருளால் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி முடிப்பேன். ஓம் சாய்ராம் சரணம். ஜெய் சாய்ராம் சரணம்.